சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, இப்போது இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நல்ல நாளிலேயே உன் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே நான் நடத்தி கொடுத்துட்றேன். இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் எவ்வளவு அழகாக நடிக்கிறாங்க, எவ்வளவு ஆடம்பரமாக வாழ்கிறாங்க, ஒவ்வொருத்தர்கிட்டையும் எத்தனை முகமுடிகளை போட்டு எப்படிலாம் தன்னை காமிச்சுக்கிறாங்கன்றத நீ பார்த்து கொண்டுதானே இருக்கிறாய். இந்த அளவுக்கு நாடக நடிகர்களாக மாறிவிட்ட பொய்யான போலியான முகங்களை கொண்டு வாழும் மனிதர்களிடத்தில் நீ கொஞ்சம் கவனமாக வாழ்ந்துதான் ஆகணும் என் செல்லமே. பல பேர் மற்றவங்களையெல்லாம் தாழ்த்திக்கிட்டும் மற்றவங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டும் தன்னைத்தானே உயர்த்தி பேசுபவர்களாக தான் பெருசு நினைப்பவர்களாக இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் கற்பனையிலும் கனவிலும் மட்டுமே உயர்ந்தவர்கள். ஆனால் உண்மையான என் செல்ல பிள்ளையான நீ நிஜமாகவே வாழ்க்கையில் உயரப்போகிறாய். எப்போதும் உன்னுடைய உண்மையான நல்ல அன்பையும் பாசத்தையும் நம்பிக்கையும் புரிஞ்சு வச்சிருக்கிற இந்த சாயப்பா நானே உன் வாழ்வில் இருக்கும் அனைத்தையும் உனக்காக சரி செய்ய போகிறேன். வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே மற்றவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்வதற்காக மட்டும்தான்றதை புரிஞ்சுக்கோ. நீ இப்படி கஷ்டமே படாமல் வாழ்க்கையில் சந்தோஷமாகவே இருந்தீனா அப்பாவியா வெள்ளந்தியா எல்லாரும் நல்லவங்கனே நினச்சிக்கிட்டு இருப்ப. அப்படி இல்லாமல் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உனக்கு தெரியப்படுத்துவதற்காகவே நான் இப்படிப்பட்ட சில கஷ்டங்களை கொடுக்குறேன். வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பதை அனுபவித்துக்கொள். கிடைக்காத விஷயங்களை ரசிச்சுக்கிட்டு அது கிடைக்குன்ற நம்பிக்கையோட காத்துக்கிட்டே இரு. நீ இழந்ததை எல்லாம் மீண்டும் பெறுவதற்கு உனக்கு வழிகாட்டியாக இந்த சாயப்பா இருப்பேன். உனக்கு பிடிச்சதை நீ விரும்பு, பேராசையை தவிர்த்து விடு. உன் வாழ்வில் நிறைந்த பழைய நினைவுகளை நிகழ்த்து மகிழும் போது உன் வாழ்க்கை நிச்சயம் இனிமையானதாக இருக்கும். பழைய விஷயங்களை நினச்சி கவலைதான் படக்கூடாதே தவிர நடந்த நல்ல விஷயங்களை நினச்சி நிச்சயமாக நீ சந்தோஷப்படலாமே செல்லமே. இந்த உலகத்தில் உள்ள மனிதர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இருந்தாலும் இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன். உரிமையோடு சில பேரை உறவென்று நீ நினைத்ததை தவறென்று இப்போது புரிந்து கொண்டாயல்லவா? இனிமேலாவது உறவுன்னு எல்லாரையும் கூட வச்சுக்கிறத விட தனிமையாக இருந்தே அனைத்தையும் செய்ய பழகு. தவறுகள் மீண்டும் மீண்டும் தவறுகளாகவே தொடர்ந்தா அது தப்பு இல்லை, அது அவங்களுடைய பழக்க வழக்கன்றதை புரிஞ்சுக்கும். இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது உன்னை ஏமாத்திட்டு யாரும் சந்தோஷமாக வாழும்படி விட்டு வைக்க மாட்டேன். உன்னை ஏமாத்தினவங்க உன்னை விட மிகவும் கஷ்டப்படும்படியான சூழ்நிலையை இந்த சாயப்பா உருவாக்குவேன். வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை அனைவருக்கும் புரிய வைப்பேன் என் செல்லமே. தேவையில்லாத விஷயங்களை எப்போதும் மனசுல நினைக்காதே. தேவையில்லாமல் எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டினா அதுவே உன் மனசுல கஷ்டத்தையும் வேதனைகளையும் கொடுத்து விடும். எது உன் வாழ்க்கைக்கு தேவையோ, எது உனக்கு அவசியமோ அதன் மீது மட்டும் கவனம் செலுத்து. கெட்டவென்ற பெயர் எடுக்கணும்னா கெடுதல் செய்யணுன்ற அவசியம் இல்லை. பேச வேண்டிய இடத்துல உண்மையை மட்டும் பேசினாலே அதுவே உன்னை சுற்றி பல பிரச்சனைகளை உண்டு பண்ணிவிடும். அதுவே உன்னை கெட்டவனாகவும் ஆக்கிவிடும். அதனால உண்மையை பேசுறதா இருந்தா கூட சுற்றி இருக்கவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்க, எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க, இவங்க முன்னாடி நம்ம இதை பேசலாமா வேணாமான்னு யோசிச்சு கவனமாக பேசு. ஒரு உண்மை பல பொய்களால் தோற்று போனாலும், பொய்யான மனிதர்கள் உண்மையை தோற்கடிச்சாலும் கண்டிப்பாக ஒரு நாள் உண்மை வெளிவந்தே தீரும். அடுத்தவங்களை பற்றியே யோசிச்சு வாழும் மனிதர்கள் அவர்களின் அழகான வாழ்க்கையை வாழ தவறிறாங்க. நீ எப்போதும் அடுத்தவங்களை பற்றியே யோசிக்காம உன் வாழ்க்கையில் உனக்கு சரியானதையும் சிறப்பானதையும் யோசிக்க பழகு. எப்போதும் எந்த மனிதரையும் உன் மனசில் சுமந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காத. அவங்கவுங்க செஞ்ச நல்லதுக்கும் கெட்டதுக்கும் அவங்கவுங்க தண்டனையை அனுபவிப்பாங்கன்னு அனைத்தையும் கடந்து போக தயாராகு. சில பேரை மறந்துடு, சில பேரை மன்னிச்சிரு, சில பேரை கடந்து வந்துவிடு என் செல்லமே. எப்போதும் எல்லாரும் செய்வதை மனசில் தூக்கி சுமந்தினா உன் மனசுதான் பாரமாக இருக்கும். எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் சகித்து கொண்டு வாழும் என் செல்ல பிள்ளையான உனக்காகவே உன் குடும்பத்தில் எல்லா விஷயங்களையும் சிறப்பாக நடத்தி கொடுக்க போகிறேன். நீ சில முடிவுகளை எடுக்கும்போது முழு மனசோடு எடுக்காம சில பேருடைய கட்டாயத்தின் பேரில் எடுக்கிறாய் என்பதையும் நான் கவனிக்கிறேன். இப்படி அடுத்தவங்களுக்காக நீ எந்த விஷயத்தையும் செய்யாதே. உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ
அதை மட்டும் செய்ய பழகு. இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். அடுத்தவங்கிட்ட வட்டிக்கு வாங்கி வக்கனையா சாப்பிட்டு செலவழித்து வாழ்வதை விட இருப்பதை வைத்துக்கொண்டு அனுசரித்து இன்பமாய் வாழ்வதுதான் நல்லதுங்கிறத புரிஞ்சுக்கோ. பணம் எங்கெல்லாம் பேச தொடங்குதோ, எங்கெல்லாம் பணம் ஆட்டம் போடுதோ, அங்கெல்லாம் தர்ம நியாயங்கள் தலையை கவிழ்ந்து மௌனமாகிவிடும். நீ எப்போதும் பணத்தை பெருசா நினைக்காம உண்மையான நல்ல உள்ளத்தை பெருசா நினை. உன் உள்ளம் இருட்டா இருக்குதுன்னு நீ நினைக்காத. உன் வாழ்க்கை இருட்டாக மாறிவிடாமல் இருப்பதற்கு என்ன செய்யணும்னு யோசி. உன் வாழ்க்கையை ஒளியாய் மாற்றி அமைக்கவும் உனக்கு நல்லது செய்யறதுக்கும் இந்த சாயப்பா நான் இருக்கும்போது நீ எப்போதும் எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். எப்போதும் யாரையும் நம்புவதற்கு முன்பாக நீ ஞாபகத்துல வச்சுக்க வேண்டிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். எப்போதும் யாரை நம்பினாலும் முடிவில் அவர்கள் ஏமாற்றத்தை தான் தருவார்கள் என்ற உண்மையும் அந்த தெளிவும் புரிதலும் உனக்குள்ள இருக்கட்டும் என் செல்லமே. சுயமாக உழைச்சு வாழணும்னு நினைக்கிற உன்னை எந்த சூழ்நிலையிலும் பின்தங்க விடமாட்டேன். கண்டிப்பா நீ கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா முன்னேறினாலும் நிரந்தரமான வெற்றி பெற்று நிம்மதியாக வாழும்படி நான் செய்வேன். சரியான நேரத்தில் உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு கொடுக்க இந்த சாயப்பா இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்படாதே. ஏனி கூட சாஞ்சுக்கிறதுக்கு சுவர் வேண்டுமல்லவா? கடல் தோணி கூட பாய்ந்து செல்வதற்கு கடல் வேண்டுமல்லவா? உனக்கும் சில நல்ல உறவுகளும் நண்பர்களும் இருந்தா வாழ்க்கை இன்னும் அழகானதாக இருக்கும். குடும்ப பாரத்தை தோல்ல சுமந்துக்கிட்டு நம்ம ஒரு சின்ன தப்பு பண்ணாலும் வாழ்க்கை தடம் மாறிடும். குடும்பத்தில் உள்ளவங்க கஷ்டப்படுவாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு குடும்ப பாரத்தை சுமந்து கஷ்டப்படும் என் செல்லப்பிள்ளையான உனக்காகவே எல்லா நல்லதையும் செய்ய வந்திருக்கேன். நீ எப்போதும் யாரையும் சுலபமாக நம்பிட வேணாம். இங்க எல்லாரும் பாதியில வந்து வீதியில விட்டுட்டு போயிட்டு விதியால சதி செய்து கொள்ளக்கூடிய உறவுகளாகவே இருக்காங்க. யாரை நம்புவதற்கு முன்பாகவும் நீ ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுக்கோ என் செல்லமே. நீ எத்தனை விவாகம் செஞ்சாலும் சரி, நான் முதல்ல உன்னை ஒண்ணுமே செய்ய மாட்டேன். ஆனா என்னைக்கு உன்னால ஆட்டத்தை எல்லாம் நிறுத்திக்கிட்டு ஓய்வெடுக்க உக்காடுறியோ, என்னால முடியலைன்னு ஆட்டம் போட முடியாம அமைதியாகிறியோ, அன்னைக்கு இந்த சாயப்பா என்னோட ஆட்டத்தை ஆரம்பிப்பேன்றத எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கெட்டது செய்வதற்கு முன்பாகவும் கெடுதல் நினைப்பதற்கு முன்பாகவும் அடுத்தவனை ஏமாத்துவதற்கு முன்பாகவும் இந்த எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கட்டும். நல்லா இள வயசுல நல்ல தெம்பும் தைரியமும் இருக்கும்போது நான் யாரையும் எதுவுமே செய்ய மாட்டேன். ஆடி ஆட்டம் எல்லாம் மோஞ்சு அடங்கி போக நினைக்கும் போது நான் ஏன் ஆட்டத்தை ஆரம்பிச்சிடுவேன் என் செல்லமே. உன்னை சுத்தி எத்தனை பேர் இருந்தாலும் உன் மனசுக்கு பிடிச்சவங்களை மட்டும்தானே உன் கண்கள் தேடுது. அப்படி யாரும் உனக்கானவர்களாக இல்லை. உனக்கு நல்லது நினைக்கிறவங்களா உன் மனசுக்கு பிடிச்சவங்களா இல்லைன்ற போது வாழ்க்கையை தனிமையாக நினைத்து வருந்தாதே. இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களையும் நடத்தி தருவேன். வயசாக வயசாக தான் ஒரு மனிதனுக்கு ஒரு உண்மை புரிய வரும். தன் வாழ்நாள் முழுவதும் தான் கூட வர்றதுக்கு இங்கு யாரும் தயாராக இல்லை என. எப்போதும் என்னுடைய பிள்ளைகள் எல்லாரும் இதைத்தான் உணர்ந்துக்கணும்னு சொல்றேன். பிறக்கும்போது தனியா வந்து தனியாதானே உலகத்தை விட்டு போறீங்க. வாழும் வாழ்க்கையிலையும் யாரையும் எதிர்பார்க்காம தனியாகவே அனைத்தையும் செய்ய பழகிக்கோ.